மருத்துவரின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நவீன் பாலாஜி டிவி. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விஜயகுமார். நான் அண்ணா நகர்லேருந்து வர்றேன். நான் வீசிங் அதிகமாக இருக்குன்றதுனால சாப்பிட்ட இந்த பிரச்சனைக்காக வந்தேன். அது சரியாயிடுச்சு. அதன் பிறகு எனக்கு அப்பண்டிசிஸ் பண்ணதன் காரணமாக அடி வயிற்று வலி அதுக்காக வந்தேன். அதுவும் நிவர்த்தி ஆயிடுச்சு. சாருக்கு மிக்க நன்றி. ஹெர்போ கேருக்கு என்னுடைய நன்றிகள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.